நல்லா பியூட்டி பண்ண வலிக்குமா நடந்து பாருங்க. அவருடைய வல்லமையோட சர்வ வல்லமையோட என்னாச்சு இருக்கா இல்லையா? கேளுங்க, இன்னொரு காலில் இருக்கா? முதுவலி பாருங்க, முதுவலி இருக்கா? குஞ்சு குஞ்சு பாருங்க, அவர் பேரு சொன்ன உடனே சுகம் உண்டாகுது, விடுதலை உண்டாகுது. நீங்க கூப்பிட்டீங்களா? நடக்கும் பரிபூர்ண சுகத்தை கட்டளையிடுங்க. ஓகே, 100% சுகம் உண்டாகும். இயேசுவின் நாமத்தில் சொல்லிக்கிறேன். முடியலன்னா ட்ரை பண்ணாதீங்க. வலிக்குதுன்னா வலிக்குதுன்னு இருக்குது சொல்லுங்க. எவ்வளோ இருக்கு? ஃபுல் உண்மைதான். எங்களுக்காக சொல்லக்கூடாது. உங்களுக்காக இல்ல, வலி எனக்கு தெரியாது. வாய்ஸ் கேட்டு எனக்கே கஷ்டம் ஆயிடுச்சு. ரொம்ப துக்கத்தோட பேசினாரு. வேற எங்கேயாவது பலவீனம் இருக்கா? இல்ல இல்ல. ஹல்லேலூயா. அது எவ்வளவு தூரம் உண்மையோ அவ்வளவு தூரம் இயேசு உண்மையானவர். எந்த காரியத்துக்கு நீங்க அவரை கூப்பிட்டீங்கனால உதவி பண்ணுவார். திரும்ப வலி வந்து ஏதாவது காரியம்னா இயேசுவே எனக்கு உதவி பண்ணுங்க, கூப்பிட்டு கையை வச்சு பண்ணுங்க, உங்களுக்கு விடுதலையாகும். சரி, வரேன்.
I'm exercising the authority given by God. So when I see that people are immediately saying that they are healed, I'm also getting excited. And I thank God that He is using me to do His ministry. So I'm more eager to do this ministry. I stopped the hospital ministry for a while. So I'm going to go back to hospital and start this ministry again. And start healing people and win this world to build a God's kingdom. In the name of Jesus Christ. Amen. Thank you. காஸ்பல் கொஞ்சம் சொல்லு. இடு போலி இருந்துச்சு, ப்ரே பண்ணாங்க, சரியாயிடுச்சு. Village, which I got to learn so much about the healing ministry. Actually, God was using me, but I have burden for lakhs of people. So I used to think how to reach out to them. But by learning here, no, it is very easy to reach out people. Because so many people, when we went to street, you know, we have seen one full family, they needed prayer. So I was thinking everyone have some or other problem. And Jesus want to heal all these people. And Jesus want to reach out to them. So through us only, He will reach out. And what we are having the vision, I think through this ministry, we can really get the result. And what God is having in our put in our heart, so it can be fulfilled by this ministry. I learned so much through this seminar. Really, it was a great blessing for me, and I really thank God and thank you all people. உங்களோட wonderful feedback, real encounter with the Lord about how we can directly go into the field and directly go into the field and then experience the miracles. So lesson is, if you stay in yourself, you will not experience the into divine encounter. Only when you go into the field, go into the world, as the Lord says, go into the streets, go into the villages, go into the streets and every nook and corner of the world, in and around your place, you can experience the miracle, you experience the divine encounter. You can see Jesus walking with you, you can see Jesus walking with you, healing the people, healing the sick, raising the dead,
killing the open the blind eyes, you will witness the revival around you. Only thing which is stopping you is you. You have to go out of your comfort zone, go into the street and then experience the miracle. Experience the supernatural every day in your life. Did you experience, when you prayed, did you see any healings? Yes. Today we witnessed many miracles, many healings in and around Kovilambakkam. Thank you. பேசிக்காக மார்னிங் வரும்போது பார்த்தீங்கன்னா நல்ல விசுவாசம் இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் ஆண்டு பெரிய அற்புதம் செய்வா சொல்லிட்டு, ஏன்னா ஆண்டுடைய வார்த்தையை பிரதர் ரொம்ப அழகாக சொல்லியிருந்தாங்க. இந்த வார்த்தையை பார்த்திங்கன்னா ரொம்ப அழுத்தம் திருத்தமாக இயேசு கிறிஸ்து சொன்னார், இயேசு கிறிஸ்து செய்வார். ஸோ நம்மெல்லாம் வந்து எல்லாத்தையும் தெரிஞ்ச விஷயந்தான், பட் அது வந்து அழகாக ஒரு அந்த லூக்கா 10 அதிகாரத்தில் ஒரு ஊழியத்தில் இருக்கிறவங்க, ஒரு விசுவாசி ஒரு ஊழியத்தை செய்யும்போது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ரொம்ப அழகாக இருந்தது. அதே மாதிரி ஃபீல்டில் போயிட்டு அது ஒர்க் ஷாப் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே நிஜமாக ரொம்ப மிரக்கலாக, ஏன்னா நான் கை வச்சு ஜெபிச்சவங்களாம் பார்த்தீங்கன்னா எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா இது வரைக்கும் அது மாதிரி நடந்தது கிடையாது. பை காட்ஸ் கிரேஸ் வந்து இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஊழியக்காரங்க செய்வாங்க, ஆண்டவர் மூலமாக அவங்க ஆண்டவர் நாமும் மகிமைப்படும், அவங்களும் நம்ம வந்து ப்ரைஸ் பண்ணுவோம். ஆனால் கர்த்தர் நம்ம மூலமாகவே பெரிய அற்புதம் செய்கிறாரு. நிஜமாகவே எங்கள் வீட்டில் எல்லாருமே இந்துஸ் தான், நிறைய பேர் வந்து ரட்சிப்புக்குற நான் வேறு டேரக்ஷனில் வழி நடத்தினிருக்கேன். பட் இந்த ஒரு சிம்பிள் கான்செப்ட் நிஜமாகவே அடுத்த தடவை நான் அவங்களெல்லாம் பார்க்கும்போது ஒரு குறைந்தபட்சம் எங்கள் ஃபேமிலியில் எல்லாமே ரட்சிப்பில் வழி நடத்திடுவேன். ப்ளஸ் வாரம் கர்த்தருடைய சுத்த கிருபையில் நான் ஒரு 10 பேர்னாலும் மீட் பண்ணி ஆண்டுடைய வருகைக்கு அவங்களெல்லாம் கண்டிப்பாக நான் வழி நடத்துவேன். எவருக்கே மேலாக பிரைஸ்லாம் மீட்டிங் வர்றதுக்கு முன்னாடி ஹாஸ்பிட்டல் மினிஸ்ட் போயிருக்கோம். நானும் ஹாஸ்பிட்டல் போகும்போது நிறைய பேருக்கு ஜாம் பண்ணுவோம், ஆனால் வெளியே வரும்போது திருப்தி இருக்காது. ஜபம் பண்ணிட்டு வந்துடுவோம் ஆனால் திருப்தி இருக்காது. பிரேம் அடிக்கடி கேட்பாரு, ஜீசஸ் பண்ண மாதிரி நம்மளால் பண்ண முடியாது. ஜீசஸ் யாரையுமே வந்து வெறுமையாக அனுப்புவது, எல்லாருக்கும் ஜபம் பண்ணார், எல்லாருக்கும் குணமாச்சு, நம்மளால் பண்ண முடியலன்னு போது எனக்குள்ள என்ன தாட்டு வரணும்னு அவர்கிட்ட சொல்லுவேன். நம்ம இன்னும் தகுதி ஆகும், இன்னும் பரிசுத்தமாக இருக்கும், இன்னும் வந்து ஜபம் பண்ணும், நமக்கு தகுதி இல்லை பிள்ளைக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் அவர்கிட்ட சொல்லுவேன். அப்போது அவர் சில காரியம் சொல்லுவார், ஆனால் சரியாக வசனத்தை புரியாமல் இருக்கிறதுனால எனக்கு வந்து அவருக்கு பதில் சொல்ல தெரியாது. ஒரு தயக்கம் இருக்கும், மெயினாக வந்து ஒரு சுவிசேஷன் சொல்லுவோம் ஓப்பனில் ஜபம் பண்ணுவோம், ஒரு தயக்கம் இருக்கும். அவங்க கோபமாக பேசியிருக்கிறாங்க இல்லை அவங்க மற்றவங்க பார்க்குறாங்கல்ல, இந்த மாதிரிலாம் ஒரு தயக்கம் இருக்கும். அப்படியே யோசிப்பேன் சரின்னு சொல்லிட்டு சில நேரத்தில் தைரியமாக ஜாம் பண்ணியிருக்கேன். ஆனால் வந்து உடனடியாக ஹீலிங் ஆனதை நான் இன்றைக்கி தான் பார்க்குறேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, வசனங்கள் சரியாக புரிஞ்சுக்கல. ஒரு சில வசனங்கள் வந்து பிரதர் சொல்லும்போது புரிஞ்சிட்டு, ஆனால் இந்த செமினார் வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு எனக்கு உள்ளுக்குள்ளே தோணுச்சு. பிரேம கூடமாக சொன்னேன், இந்த செமினாரை வந்து கண்டிப்பாக நான் அட்டன் பண்ணோம், நம்ம அட்டன் பண்ணோம், மிஸ் பண்ணிட்டக்கூடாது. அவருக்கு நேற்று நைட்டு சொல்லிட்டு போயிருக்கோம், எனக்குள்ளே ஓடுது அவர் வருவாரா எனக்கு தெரியல, வரணுமே ஏதோ ஒன்று நடக்க போகுதுன்னு மட்டும் தெரியும். ஆனால் வந்து அந்த ரோட்டில் அந்த பூ கடையில் அவங்க ஜபம் பண்ணும்போது அவங்க அந்த குறிப்பாக அவர் சொன்னேன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. பிரேம் வந்து ஒரு ஜபம் பண்ணார், ஷாக் அடிச்ச மாதிரி இருந்தது. என்னடா அது நம்ம ஒருத்தருக்கு ஜாபம் பண்ணோம், ஷாக் அடிச்சதுலாம் சொல்லவே இல்லையே நமக்கு, அவர் ஷாக் அடிச்சதுன்றாங்க. ஆனால் நம்ம ஜாபம் பண்ண ஷோல்டர்லாம் ஹீல் ஆயிடுச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு வரேன். பூக்கடை வச்சுருக்கீங்கள பிரதர் ஜாபம் பண்ண சொன்னார். அந்த அம்மா கை வச்சு ஜாபம் பண்ணுறேன், நடக்க சொன்னேன், நடந்து போயிட்டு வரும்போது சொல்கிறாங்க ஒரு மாதிரி கண்ணெலாம் கலங்குது, என் பின்னாடி ஒருத்தர் நடந்து வர்றாரு. அவள் தான் யோசித்தேன், யாரும் நடந்து வரல, ஏசப்பா தான் நடந்து வர்றாரு. அப்போது இன்னும் விசுவாசம் அதிகமாகிடுச்சு. வெக்கப்படுவேன் ரோட்டில் வந்து ஜபம் பண்ணுறதுக்கு, இல்லாத கண்ணை தந்து தான் ஜபம் பண்ணுவேன், இப்படியெல்லாம் இருக்கும். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா யாருக்கு ஜபம் பண்ணால் சில நேரத்தில் 5 நிமிஷம்லாம் ஜபம் பண்ணுவேன், ஆனால் ஹீலிங் நடக்காது. ஆனால் செகண்ட் கணக்கு தான் நிறைய பேருக்கு கணக்கு வைக்கலாம். நம்ம போகிற வரவங்களுக்கெல்லாம் இப்போ அங்கேயும் அந்த காவி கூட போட்டுட்டு இருக்கிற போது நான் சொல்லுவேன், பயப்படுவேன், இவங்களுக்கு ஏற்றுக்குவாங்களா இல்லையா, இல்லை நம்மளை முறை பண்ணலாம் அப்படின்னு சொல்லலாம், ஒரு பயம் இருக்கான். ஆனால் அந்த ஹீலிங் நடந்த உடனே திருப்பி அவருக்கும் ஜாப் பண்ணணும், எல்லாருக்கும் ஜாப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தைரியம் தைரியம் வந்துடுச்சு. இன்னும் பண்ணலாம், இப்போ நான் உள்ளே வர முடியாது நினச்சிட்டு இருக்கேன். என்ன பைக்கில் வரும்போது
நம்ம வந்து சபைக்கு போயிட்டு வரோம்னா ரோட்டில் நடந்து வருவோம், பைக் எடுக்கவும் அப்போ நிறைய பேர் வருவாங்களே, எல்லாரையுமே விட்டுட்டுவேன், இனிமேல் அப்படி இருக்கக்கூடாது, யார் பார்த்தாலும் வைக்கப்படக்கூடாது, யாருக்கு வேணால் சொல்லலாம், தைரியமாக சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தைரியம் வருது. நம்மளை பார்க்குறவங்க இனிமேல் வித்தியாசத்தான் பார்ப்பாங்க. பாஸ்ட் கூட பார்ப்பாருன்னா போஸ் என்னாச்சு, இங்கெல்லாம் நார்மலாக தானே வருவார், இன்னும் ஜபம் பண்ணுறாரு, அந்த மாதிரி நம்ம நடக்கணும் அப்படின்னு உள்ளுக்குள்ள விசுவாசம். அதான் ஈசப்பா அதிகாரத்தை கொடுத்துட்டாரு, ஆனால் நமக்கு எனக்குள்ள என்னன்னா அந்த டவுட் இருந்துகிட்டே இருக்கும், கையை வைக்க மாட்டேன், கையை வைக்காமல் ஹீலிங் நடக்கும், ஆனால் வந்து அந்த கையை வச்சு ஜபம் பண்ணுறதுல இவ்வளோ பாவம் இருக்குது. இன்றைக்கி தான் பார்த்தேன், கையை வச்சா ஜபம் சுகமாகுது, கரண்ட் அங்கதான் போகுதுன்றது. அப்போ ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஆனால் உங்களுக்குள்ள ஆவியான ஒன்று திரைக்கிறாரு, விசாசு துறந்ததுனால சந்தோஷப்படாது, உன்னை நீ தாழ்த்து, உன்னை நீ தாழ்த்து, இன்னும் நிறைய இன்னும் போக வேண்டிய தூரம் நிறைய இருக்குது, நிறைய செய்யணும், நீ வந்து காலத்தை தாழ்த்திட்ட, 15 வருஷம் ரசிக்கப்பட்டு 15 வருஷம் நிறைய நாள் ஆயிடுச்சு, காலம் குறுகியதாக இருக்குது, நாட்கள் செல்லாது, இன்னும் நிறைய பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் உணர்த்துறாரு. ஒன்று மட்டும் நல்லா நிச்சயமாக இருந்தது, பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல தேவனுடைய ஆவியினாலும், இதனால் நம்ம பெருமை படுத்துக்கு ஒன்றுமே இல்லை, அவருக்கு கீழ்ப்படினா அவர் தான், இனி நிறைய செய்யணும், நிறைய செய்யணும், நிறைய பேருக்கு டெலிவரன்ஸ் கிடைக்கணும், தேவநாமத்தை மகிமைப்படுத்தணும் அப்படின்ற ஒரு நோக்கம் அதிகமாக இருக்குது. நம்ம எத்தனைக்கே மகிமோம். இந்த அனுபவம் வந்து ஒரு புது அனுபவம் இருந்துச்சு. பழைய நம்ம பார்த்த லூக்கம் 10:29 ஹீல் த சிக் ஹூ ஆர் தேர் அண்ட் டெல் தம் தி கிங்டம் ஆஃப் காட் இஸ் நியர் டு யூ. அந்த வசனத்தின்படி எனக்கு ஹீலிங் நம்மளால் ஹீலிங் மினிஸ்ட்ரி பண்ண முடியுமான்னு டவுட்டோ தான் இருந்துச்சு. ஆனால் ஃபீல்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. லேட்டாக தான் வந்தோம், அப்புறம் 4 ஆத்மாக்கள் சந்தித்தோம், 4 பேருக்குமே நாங்கள் ஜெபம் பண்ணோம். ஜெபம் பண்ணுறப்போ இப்போ எனக்கும் ஒரு விசுவாசம் கொடுத்து அவங்களுக்கும் அவங்களும் விசுவாசிச்சு அதை நம்பினாங்க. ஒரு பாட்டி முக்கியமாக பாட்டிமாக்கு அவங்க முட்டில் கை வச்சு ஜெபம் பண்ணோம், ஜெபம் பண்ணுறச்சில அவங்களுக்கு அந்த சுகம் கிடச்சிது. இப்போ எனக்கே ஒரு விசுவாசம் கூடுச்சு. இதனால் வரையில் அப்படி ஒரு அனுபவம் நான் கண்டதில்லை. அப்போ இன்றைக்கி ஒரு ஃபீல்டு ஒர்க் பண்ணுறச்சில அந்த ஒரு விசுவாசம் ஒரு படி வளர்ந்தது. எனக்கு இனி ஒரு நாட்களில் இந்த வசனத்தை சொல்லி ஆண்டவருக்காக ஜெபம் பண்ணணும், அநேக விடுவிக்கணும் கட்டுகள் வந்து இன்னொரு இன்றைக்கி ஒரு புது ஒரு விசுவாசம் பறந்துருக்கு. தத்தை நாம தேவை நாம மகிழ்ச்சிக்குள்ளதாக நான் லாஸ்ட் டைமே வந்து லாஸ்ட் இன்ஃபர்மேஷனுக்கு அட்டன் பண்ணியிருந்தேன். ஆனால் என்னவோ தெரியல எனக்குள்ளே வந்து அந்த ஒரு ஷைனஸ் இருந்துகிட்டே இருந்தது. ஸோ போய் ரீச் அவுட் பண்ணுவேன், ஆனாலும் வந்து அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் பயங்கரமாக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பட் என்னால் அந்த அளவு ஃப்ரீயாக போயிட்டு போய் அவங்ககிட்ட உங்களுக்கு நான் எதாவது ப்ராப்ளம் இருக்கா நான் ப்ரே பண்ணட்டுமான்னு சொல்ல முடியாமல் இருந்தது. ஸோ இன்றைக்கி இங்கேயே நடந்ததுனால நான் அட்டன்ட் பண்ணுறதுக்கு முடிஞ்சது. பட் என்னவோ தெரியல இந்த வாட்டி என்டையும் நான் டிஃப்ரெண்ட்டாக கேட்ட மாதிரி இருந்துச்சு ஒவ்வொன்றுத்துக்கும். ஸ்டில் என்கிட்ட ஏன்னா எனக்கு சரீரத்தில் கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்தது, அதனால் என்னுடைய இது எல்லாமே ரொம்ப கம்மியாகிடுச்சு, டவுன் ஆகிடுச்சு. பட் இன்றைக்கி நான் கேட்டதில் என்டையிலே திரும்பியும் புதுசாக எல்லாமே கேட்குற மாதிரி இருந்தது. ஸோ அகெயின் என்னுடைய இதுவாச்சு. ப்ளஸ் எனக்கு ப்ரே பண்ணும்போது நான் ஃபீல் பண்ணேன் புது அனுபவம் எனக்கு இந்த வாட்டி தான் ஃபீல் பண்ணேன். என்னோடய உள்ளங்காலில் என்னோடய வயிறெல்லாம் வந்து பயங்கர ஹீட்டை ஃபீல் பண்ண முடிஞ்சது. அதை விட்டுட்டு நானும் அதுக்கப்புறம் ட்ரை பண்ணுறேன், இல்லை எனக்கு அந்த ஹீட்னஸ் ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்க முடிஞ்சது. ஸோ அப்போ இதுக்கு முன்னாடி பிரதர் ஒன்னொருத்தோட கேட்டாங்க நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா, அது இல்லைன்னாங்க. பட் எனக்கு டேர்ன் வரும்போது பார்த்தா நான் அதை ஃபீல் பண்ணேன், கேஸ் எனக்கு அந்த ஃபீலிங் இருந்துச்சுன்னு. ஸோ என்னோடய சரீரத்தில் நான் ஃபீல் பண்ண உடனே எனக்கு இன்னும் அதிகமாகிடுச்சு. சே, ப்ளஸ் இந்த வாட்டி நான் கேட்ட என்னுடைய அந்த மெசேஜை நிஜமான பிரதர் ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஒவ்வொன்றும் விசுவாசிக்கு என்னது, சீஷருக்கு கார்டு என்ன கொடுத்தாரு, ஊழியக்காரருக்கு என்ன கொடுத்தாரு, எப்படி எப்படி நம்ம பண்ணணுன்றத போன வாட்டி விட இந்த வாட்டி எனக்கு ரொம்ப அழகாக புரிஞ்சுது. அதனால் இப்போ போகும்போது ரொம்ப நல்லா ரீச் அவுட் பண்ண முடிஞ்சுது. ப்ளஸ் அந்த தைரியம் வந்துடுச்சு, சே நம்ம ரீச் அவுட் பண்ணனா அந்த ஷைனஸ் லாஸ்ட் டைம் இருந்த மாதிரி இந்த வாட்டி இருக்குமோன்ற மாதிரி ஒரு இருந்தது. ஆனால் நம்ம இல்லைன்னா வேறு யார், நம்ம போய் தான் ஆகணும், நம்ம எதுக்கு மற்றவங்களை பார்க்குறோம், ஏசப்பா பார்த்து நம்ம பண்ண போகிறோம், அவங்களுக்கு வெளியில் வரணும்னு ஆசைப்பட்றாங்க, நான் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன், ஏசப்பா பண்ண போகிறாரு, இந்த 3 பேரை தவிர எதுக்கு நான் மற்றவங்களை பார்க்குறேன் அப்படின்ற ஒரு உற்சவம் எனக்கு வந்துச்சு. ஸோ போய் நிறைய ஃபேமிலி கூட வந்து நானும் சிஸ்டரும் போய் ப்ரே பண்ண எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. சிஸ்டருக்கு வந்து ஐயோ எனக்கு ரொம்ப கால் வலிக்குது, எனக்கு ஒன்றும் முடியல என்ன பண்ணுறதுன்னாங்க. சிஸ்டர் மற்றவங்களுக்குலாம் நடக்கும்போது நமக்கு நடக்காதா, ஸோ நான் ப்ரே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐ ஜஸ்ட் ப்ரேட் அண்ட் ஐ லெஃப்ட். அப்போ தான் கொஞ்சம் சிஸ்டர் வந்து வெல் ரியலி ஐ கேன் ஃபீல் த டிஃப்ரென்ஸ், எனக்கே தெரியுது நல்ல மச் இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்னாங்க. ஸோ ரியலி ஐ தேங்க் காட் ஃபார் ஆல் த திங்ஸ் விச் ஹி ஹேஸ்
டன் இன் மை லைஃப் அண்ட் டூயிங் ரியலி ஐ கேன் பீப்புள் இன்னைக்கு இந்த இடத்துல நடந்தது இத்தனை பீப்புள் வந்தது பிளஸ் எல்லாருக்கிட்டையும் அந்த ஜாயை பார்க்க முடியுது அது வந்து பயங்கர ஹாப்பியா இருக்கு வா இட் இஸ் காட் இஸ் டூயிங் திங்ஸ் பிளஸ் எல்லாருமே வந்து வி கேன் ரீச் அவுட் த பீப்புள் வி கேன் ரீச் அவுட் த பீப்புள் சொல்ல சொல்ல த கிங்டம் ஆஃப் காட் ஹவு இட்ஸ் கோயிங் டு ஸ்ப்ரெட் அப்படின்ற ஒரு விஷன் வந்து எனக்கு வந்துட்டு இருக்கு ஸோ ஐ பிரேஸ் காட் ஃபார் திஸ் மினிஸ்ட்ரி லாஸ்ட் டைம் அந்த ஃபர்ஸ்ட் ஒரு ஹீலிங் பார்த்த உடனே ஒரு ஆளுக்கு நான் ப்ரே பண்ணி ஒரு லேடிக்கு ஹீல் ஆனேன் டீம்ல இருக்கிறவங்களுக்கு ஹீல் ஆகுதுன்னு பார்த்த உடனே அது பண்ண பண்ண அந்த தைரியம் பயங்கரமா வருது மிஷன் ட்ரிப் போனேன் ஃபர்ஸ்ட் சர்ச் மீட்டிங் இவன் புவனேஸ்வரில் ஒரு ரேக்கெல்லாம் போட்டு வெரி புவர் சர்ச் ஒரு 50 பேர் பயங்கரமா ப்ரே பண்ணிருக்காங்க ஏன்னா ஓகே லாஸ்ட் 1 மினிட் டைம் ஆயிடுச்சு நாங்கள் போனதுக்கு ஒரு 15 மினிட்ஸ் தான் மெசேஜ் ஷேர் பண்ண முடியும் நாங்கள் சரி த 12 மீட்டர் நீங்கள் ஹிந்திலேயே பண்ணுங்க நீங்கள் ஹிந்தியில் பேச முடியும் அதை பண்ணுங்க அந்த தைரியம் வந்ததுனால ஹீலிங் பார்த்து பார்த்து ஐ டோல்டு ஆல் சிக் பீப்புள் கம் ஃபார்வர்ட் சிக் பீப்புள் கம் ஃபார்வர்ட் ஏ ஒரு ஒரு கை இப்படி ஆயிடுச்சு ஒரு பேபி 5 வயசு 4 5 வயசு கேர்ள் அவள் எடுத்து வந்தாங்க இன்னொருத்தான் ஹார்ட்டில் சின்ன வயசுல எனக்கு நினைவுக்கு தெரிஞ்ச 15 16 17 இயர்ஸ் டீனேஜர் இருக்கும் சின்ன வயசுலேருந்து எனக்கு ஹார்ட்டில் வலிக்குது இப்போட எனக்கு வலிக்குது இன்னொருத்தர் என்னால் ஏந்து நிற்க முடியாது வாங்க ஃப்ரெண்ட்லனா என்ன நடக்க முடியாதுன்றாரு ஏன்னா ஐம் டெலிங் யூ யூஆர் கோயிங் டு வாக் இன் ஜீசஸ் நேம்னு சொன்னேன் அவர் நடந்து வந்துட்டார் ஃபர்ஸ்ட் அப்பயே என்னை கூட போனவர் ஒரு மாதிரி ஆகிட்டார் என்னடா ஒரு ஏன்னா அவர் ஜெயிச்சு தாத்தா அவர் நடக்க முடியாதால இப்போ நான் சொல்ல போகிறேன் நடக்க போகிறீங்க நடந்து வந்துட்டாரோ நடந்து வந்துட்டார் அதே ஒரு மாதிரி ஆகிட்டாங்க தென் ஐ ப்ரேட் ஃபார் திஸ் கை பாய் டீனேஜர் பாய் ஆமாம் ஃபர்ஸ்ட் டைம் ஐ ஃபீல் வெரி ஸ்ட்ராங்காக இருக்குது என் ஹார்ட்டு எதுவுமே இல்லை எனக்கு ஜீசஸ் இஸ் இன் மை ஹார்ட் ஐ பிலீவ் என் ஹார்ட்டில் ஹோல் ஆகும் டாக்டர் சொல்லிட்டாங்க இது மாதிரி ட்ரீட்மெண்ட் இல்லை அப்படியே நீ என் எத்தனை வருஷம் இருப்பியோ அதுக்கப்புறம் செத்துருவோம் 30 வயசு கூட இருப்பேன் நீ ஆனால் எப்போ வரைக்கும் இருப்பேன்னு சொல்ல முடியாதுன்னு அவன் வந்து ஹார்ட்டில் ஸ்ட்ராங் ஆகிடுச்சு காட் இஸ் இன் மை ஹார்ட் எனக்குள்ள ஒரு இது இருக்குது ஸ்ட்ராங் ஸ்ட்ரென்த் வந்துருச்சுன்னா நெக்ஸ்ட்டு இந்த லேடி இப்படி கை வச்சுருக்காங்க அந்த பேபி சரி ஆனால் ஃபுல் ஃபைத்தில் இருக்கேன் நான் கூட்டுன்னு வாங்கன்ற மாதிரி வந்தாங்க ஐ கெப் மை ஹேண்ட் ஆன் த பேபிஸ் இந்த எல்போல இப்படி வைக்கிறேன் ஐ ஆம் ப்ரேயிங் என் கைக்குள்ள அப்படியே திரும்புது அந்த கை ட்விஸ்ட் ஆகுது கை அப்படியே திரும்புது நான் கண்ணு முன் ப்ரேயர் பண்ணுறேன் எனக்கு என்ன நடக்குது என்ன ஆகுதுன்னு தெரியல ஆனால் ஏதோ ஒரு கை திரும்புதுன்னு தெரியுது அந்த குழந்தை கையை திரும்பல ஆனால் அவளுடைய எலும்பு இந்த எலும்பு ஃபுல்லாக என் கைக்குள்ளே திரும்புது அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்தால் கை அப்படியே ஸ்ட்ரைட் ஆகுது அந்த அவங்க அம்மா இப்படி கையை நிற்காமல் நிற்காது சூங்கன கை இப்படி இருக்குது ஹேண்ட் பிகம் லைக் திஸ் எழுந்துட்டாங்க சர்ச்சே சர்ச்சைக்கு ஜனமாக எழுந்துட்டாங்க அந்த குழந்தைக்கு ஸ்ட்ரை அவங்க எதுவுமே யாருமே கேட்கல கை சரியாயிடுச்சா என்ன ஆச்சு எதுவுமே சொல்கிறது எதுவுமே இல்லை கை குழந்தைக்கு ஸ்ட்ரைட் ஆகிடுச்சு பார்க்குறாங்க எல்லாரும் கண்ணு திறக்கிறேன் எவ்ரிபடி ராப் ஆப் அண்ட் ஷவர் அவ்வளோ எல்லாம் அனாயிண்டிங்கில் ஃபில் ஆகிட்டு ப்ரைஸ் பண்ணாங்க அந்த பாஸ்டர் பின்னு ஒருத்தர் அவர் பயங்கர ஹாப்பி தேங்க்யூ தேங்க்யூன்னு ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு அவங்களுக்கு ஸோ இதெல்லாம் நடந்துச்சு நெக்ஸ்ட்டு ஒரு 2-3 மிஷன் ட்ரிப்பில் இந்த மாதிரி நான் என்னை கூட்டின்னு போன பாஸ்டர் இன்னொருத்தர் யூகே வந்தவரெல்லாம் பார்த்துட்டு அவங்களாம் பார்க்குறாங்க என்னடா மெசேஜ் தான் கொடுப்பாருன்னு பார்த்தா இவர் ஹிந்தியில் தான் பேசுறேன்னு பார்த்தா இப்போ போட்டு ஹீலிங் இப்படி பண்ணியிருக்காருன்னு எனக்கும் இங்கெல்லாம் பார்த்துட்டேன் சென்னையில் கொஞ்சம் பட் அங்கே வந்து பிரதர் சொன்ன மாதிரி நார்த் இந்தியாவிலன்னா அது சும்மா லெஃப்ட் ரைட் பறகுது வர்றவங்களுக்குலாம் ஹீலிங் சரிங்க காடி இருக்கேன் காடி தெரியும் நான் ப்ரே பண்ணி டெவில்ஸ் எதுவும் போனதில்லை பிசாஸ் தொடர்ந்ததே இல்லை அந்த மாதிரி நெக்ஸ்ட் ஐ வாண்ட் டு சி த டெவில்ஸ் கோ அகேன் லக்னோவில் சர்ச் இறங்கி ட்ரெயின் இறங்கிட்டு போகிறோம் 11:30 மீட்டிங்கு போகிறோம் ஃபஸ்ட்டோ செகண்ட் லேடியாக ஒருத்தங்க வராங்க கை வைக்கிறான் ரெயின டமுனுக்கு பின்னாடி விட்டாங்க நெக்ஸ்ட் அகைன் திரும்பி இது நிற்கிறாங்க திரும்ப ப்ரே பண்ணுறாங்க கீழே விட்டாங்க டியூமர் வயிற்றில் டாக்டர் சொல்லிட்டாங்க இது மாதிரி ட்ரீட்மெண்ட் இல்லை போயிருங்க ஐ டோல்ட் ஒன் யங் கேர்ள் டு கம் ஹியர் அண்ட் சே ஐ டோல்ட் ஹர் சேயிங் தட் உங்கள் பையனை வந்து நீங்கள் சேர் எடுத்து அங்கே போட சொல்கிறீங்கன்னா அவன் போடுறான்ல அந்த மாதிரி ஜீசஸ் உங்களை ஹீல் பண்ண சொல்கிறார் ஜீசஸ் வந்து சரிங்களா ஜீசஸ் வந்து நான் செஞ்சிருவேன் ஜீசஸ் உங்களை கை வச்சு ஹீல் பண்ண சொல்கிறார் பண்ணுங்கண்ணா ஷீ கெப்ட் திஸ் கேர்ள் கெப்ட் ஹர் ஹேண்ட் அந்த அதர் லேடிஸ் டம்மி ஜீசஸ் யூ டோல் மீ டு ஹீலர் ஐ ஹீல் ஜீசஸ் நேம்ண்ணா வந்துட்டு அந்த லேடி அதை இப்படி இருந்தாங்க அந்த லேடி வயிற்றில் டியூமர் கட்டி பொத்து பொத்து ரெண்டு வாட்டி விட்டாங்க இந்த கேர்ள் ப்ரே பண்ணுறா எழுந்து நிற்கிறாங்க மூஞ்சில் ஃபுல்லாக பிரைட்னஸ் எனக்கு ஏதோ ஒரு வயிற்றில் போயிச்சு அந்த கட்டின்னு நினைக்கிறேன் போயிச்சு கட்டின்னு சொல்லிட்டு பயங்கர ஆசை மீட்டிங் முடிக்க வரைக்கும் அவங்களால நம்பவே முடியல இந்த லக்னோ ஸோ ஷி வாஸ் ஹால்டிங் ஹர் டம்மி அண்ட் வாக்கிங் அரவுண்ட் ஆல் திஸ் திங் ஸோ இதெல்லாம் பார்த்தோன்னே எனக்கு ஐ காட் மோர் அண்ட் மோர் இன் டு த எஃபெக்டிவ்னஸ் ஆஃப் திஸ் ஹீலிங் திங் அண்ட் ஐ வாஸ் ரெகுலர்லி இன் டச் வித் விஜயராஜ் இன் தட் ரெகுலர்னா அப்பப்போ சரிங் தட் ஹீலிங் திங்ஸ் அண்ட் ஆஸ்கிங் சம் க்வெஷ்சன்ஸ் அண்ட் I thank Brother Vijayaraj for his commitment to this ministry and for guiding and mentoring.
பீப்புள் செமினார் எடுக்கிறது மாத்திரம் இல்லாமல் நான் வந்து அவருக்கு அடிக்கடி ஃபோன் பண்ணி இது எப்படி அது எப்படி எப்படி நடக்குது எப்படி நடக்குது ஃபைனான்ஸில் இந்த டென்ஷன் எப்படி கிளியர் பண்ணுறதுன்னு அவர் சொன்னார். எப்படி ஹீலிங் நம்ம எதுவுமே எஃபர்ட் இல்லாமல் நடக்கிறோமோ ஃபைனான்ஸும் அவள் தான் அவருக்கு நம்ம இதுதான் பண்ணிக்காது ஹீல் நடக்குது எதுவுமே கிடையாது ஃபைனான்ஸும் அதே மாதிரி தான். ஐ ஹேட் 7 lakhs டெப்ட்ஸ் இன் 2 weeks இட் கட் கிளியர்ட் 6 lakhs கட் கிளியர்ட் 1 lakh தான் இருக்குது கடந்து. ஸோ யூகேலேருந்து ஒரு 2 லட்சம் வருது, நாங்கள் பெண்டிங் அமௌண்ட் 200 pounds தான் கொடுக்கணும், 10,000-2,000 pounds கொடுத்தாங்க. இல்லை என்னென்னா நீங்கள் லீவெல்லாம் அப்ளை பண்ணவே இல்லை, லீவுக்கெல்லாம் அமௌண்ட் உங்களுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னாங்க. இந்தியாவில் அதே மாதிரி உங்களுக்கு அது கொடுக்கணும் இது கொடுக்கணும்னு அவங்க கொடுத்துட்டாங்க. எங்கள் அப்பா போட்ட பழைய பாலிசி ஒன்று இருக்குது அதை எடுத்து கொடுத்துட்டாங்க. ஸோ 6 lakhs எதுவுமே கொடுத்தாச்சு முன்னி போச்சு. ஸோ ஆல்மோஸ்ட் இப்போ நம்ம ரஷி இருக்கார் அவருடைய எல்ஐசியில் எடுத்த 1 லட்சம் தான் லோன் இருக்கு, மற்றபடி எல்லா லோனும் கடன்லாம் முடிஞ்சு போச்சு. ஸோ த செமினார் தோ இட் இஸ் ஃபார் ஹீலிங் இட் இஸ் ஒர்க்கிங் இன் அதர் ஆஸ்பெக்ட்ஸ் ஆஃப் லைஃப் ஆல்சோ. கர்த்தருக்கு கீழ்ப்படியணும், சொன்னது செய்யணும், அவர் செய்கிறது அவர் உண்மையாக தான் செஞ்சுதே இருக்கார். ஸோ ஐ தேங்க் காட் ஃபார் திஸ் செமினார் அண்ட் ஐம் எக்ஸ்ட்ரீம்லி கிளாட். எங்கள் வீட்டில் ஃபஸ்ட் டைம் ஒரு கிறிஸ்டியன் மீட்டிங் நடந்துச்சு, வெரி ஹாப்பி. வளர்ற வீட்டில் ரொம்ப நாளாக ப்ரே பண்ணிருப்போம், நம்ம வீட்டுக்கு வரணும் ப்ரே பண்ணோம், நம்ம வீடு வாங்கணும், இண்டிபெண்ட் வீடு வாங்கணும், ஜப்பு போட்டு நடத்தணும், யாரும் ஃப்ளாட்ஸ்னால் கிட்டார் போட்டால் தரணும் எல்லோரும் கேட்பாங்க, ஃப்ரீயாக பண்ணணும். இவ்வளோ இன்னைக்கு கெஸ்ட் இருந்தபோதும் கிளாட் இன்னைக்கு மிராக்குலஸாக ஒரு மீட்டிங் நடந்துச்சு. Thank you everyone for coming to this meeting. Through you I can do anything. I can do all things. Cause it's you who gives me strength. Nothing is impossible.